உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ரோட்டிக்ஸின் நூல்முகம் பகுதி. படைப்பாளர்களையும் அவர்தம் படைப்புகளையும் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்நிகழ்ச்சி படைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் படைப்பாளர்களும் இந்நிகழ்ச்சியில் எடுத்து வரப்படும் புத்தகங்களை வாங்க விரும்பும் வாசகர்களும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் லிங்க் வழி தொடர்பு கொள்ளலாம். ரோட்டிக்ஸ் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்கள் மேலான கருத்துக்கள் ஊடாக எம்மையும் வலுப்படுத்துங்கள். ரோட்டிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நூல்முகம் பகுதியில் இன்று என்னுடைய முதல் காதல் கவிதை தொகுப்பான கடல் பிளஸ் காதல் இசைக்கல் டு கவிதை என்ற கவிதை தொகுப்பினை பற்றி இன்று பார்க்கலாம். கடல் பிளஸ் காதல் இசைக்கல் டு கவிதை கடல் பதிப்பக வெளியீடாக கடந்த ஆண்டு இந்த புத்தகம் காதல் கவிதை தொகுப்பு. எல்லா எழுத்தாளர்களும் முதல் தொகுப்பு காதல் கவிதைகளாகவே தான் வெளியிடுகிறார்கள். அதில் ஒரு சௌகரியம் என்னவென்றால், எப்படி நம்முடைய தாய்மார்கள் ஒரு பொருளை, பணத்தை பருப்பு அரிசி டப்பாக்களில் ஒளித்து வைத்திருக்கிறார்களோ அதேபோல் மிக எளிதாக சமூக பிரச்சனைகளையும் அரசியல்களையும் ஒரு காதல் கவிதைகளுக்குள்ளே ஒளித்து வைத்து மக்களிடம் எளிதாக கொண்டு சேர்த்த முடியும். அப்படியாகத்தான் இந்த கவிதை நூலை நான் முதல் நூலாக வெளியிட்டிருக்கிறேன். அதில் முன்னுரையிலும் கூட நான் ஏன் காதல் கவிதைகள் என்பதற்கான விளக்கத்தையும் தந்திருப்பேன். காதல் கவிதை தொகுப்பில் மூலமாகத்தான் ஒரு எழுத்தாளரின் கற்பனை திறன், பர்ஸ்பெக்டிவ் என்று சொல்லக்கூடிய எந்த காட்சிப்படுத்தல், எந்த நோக்கத்தில், எந்த கண்ணோட்டத்தில் ஒரே ஒரு பாடுபொருளை இந்த கவிஞர் எப்படி வித்தியாசமாக கையாளுகிறார் என்பதில் தான் இந்த கவிதை தொகுப்பில் வெற்றி இருக்கிறது. அதேபோல்தான் இந்த கவிதை தொகுப்பிலும் சில நறுக்கென்ற காதல் கவிதைகளுக்கு நடுவிலே சில அரசியல் கவிதைகளையும் நாம் இணைத்திருக்கிறோம். அதை பற்றி பார்ப்போம். நீ இல்லாத மலை மலையா, அது உன் வருகைக்காக தன்னை கழுவிக்கொள்கிறது. இப்படியாக ஒரு இயற்கையை தனக்குள்ளே பொதிந்து வைத்த ஒரு காதல் கவிதை. ஒரு ஒருதலை காதலாக அல்லது ஒரு இன்ஃபாச்சுவேஷன் என்று சொல்லக்கூடிய பள்ளி பருவ காதலிலிருந்து ஒரு நிஜ காதலை பற்றி ஒரு கவிதை. உன்னிடம் கொடுப்பதற்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன், வழியில் சிலர் கொஞ்சம் திருடிக் கொண்டனர். இப்படியாக ஒரு காதல் கவிதைகளும், நான் முன்னதாக சொன்னதை போல அரசியல் சார்ந்த ஒரு விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு கவிதையையும் பார்ப்போம். அவள் தேர்ந்த அரசியல்வாதி, பார்வையால் கொள்ளையடித்து புன்னகை செலவை தருவாள், உயிரையும் உடலையும் பிரித்து ஆழ்வாள், அவளை பற்ற வைத்து அவளை அணைப்பாள், காம கலவரங்கள் செய்து காதல் நிவாரணம் தருவாள், தோற்பதாக தெரிந்தால் சரணடைந்து மீண்டும் ஆட்சி செய்வாள், பிரச்சாரமின்றி முகம் காட்டி கலைத்து சேர்த்து ஓட்டுகளை கொசுவத்தில் சேர்த்து முடித்திடுவாள். நாங்கள் தோற்பதும் நியாயங்கள் பேசி மீண்டும் தோற்பதும் காதல் சுகமாம். நாங்கள் தோற்பதும் நியாயங்கள் பேசி மீண்டும் தோற்பதும் காதல் சுகமாம். அவள் தேர்ந்த அரசியல்வாதி, நாட்டில் இல்லாத ஜனநாயகம் காதல் ஏது. இப்படியாக ஒரு பகுதியில் காதலையும், இன்னொரு பகுதியில் சில அரசியலையும், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த காதல் கவிதைகள் மூலமாகத்தான் எளிதாக மக்களிடத்தில் எடுத்து செல்ல முடியும். இன்னொரு கவிதையும் சொல்லி இந்த தொகுப்பினை நிறைவு செய்ய விரும்புகிறேன். காதலிக்கலாம் என்றிருக்கிறேன்,
உன்னிடம் சொல்லாமல் யாரிடம் சொல்வது. அதாவது ஒரு உறவை நட்பிலேயோ நட்பாக தொடங்குகின்ற உறவில் திடீரென்று தோன்றுகின்ற காதலை சொல்லவும் முடியாமல் சொல்ல இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தருணத்தை உணர்த்துகின்ற ஒரு வரி இது. இது என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு. இதை நீங்கள் படித்துவிட்டு உங்கள் ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரூட் பிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.